வெல்கம் டு ஈஸி 2 மினிட்ஸ் ரெசிபீஸ். இப்போ மிளகு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி இலை, காஞ்ச மிளகா, புளி ஒரு லெமன் சைஸ் அளவு ஊற போட்டுக்குங்க. இதோடு நீங்கள் தாளிக்கிறதுக்கான பொருட்களும் வேணும்: கடுகு, ஜீரகம், மிளகு, உளுந்து. இது தாளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, மிளகு, ஜீரகம் போட்டு லைட்டாக குறன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில். முதல்ல மிளகு ஜீரகத்தை போட்டு அரைக்கலாம். இதோட தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ புளி தண்ணியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வானலி காஞ்சிடுச்சு. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன். இதில் எடுத்து வச்சுருக்க கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணணும். அதோட உளுத்தம் பருப்பும் காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணணும். அதில் கடுகு, ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், காஞ்ச மிளகா, கொஞ்சம் உளுந்து, அரைச்சி வச்சு விழுது போட்டணும். ஒரு கிளறிட்டு அதில் புளி தண்ணி, இதோட புளி தண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போடுங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க. புளி தண்ணியிலே உப்பு கரைச்சிடலாம். அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொதித்து வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ரசத்தை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கொதி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இந்த ரசத்துக்கு கடலை துவையல்னு ஒரு காம்பினேஷன் பண்ணுவாங்க. அது சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் 3-4 பீஸ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் பொட்டுக்கடலை, பெரிய பூண்டாக இருந்தால் 2 பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மிளகா 1-2 போடலாம். சின்ன பூண்டாக இருந்தால் 3 இல்லைன்னா 4 நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ அரைக்க போகிறேன். தேங்காய், பொட்டுக்கடலை, 2 மிளகா போட்டிருக்கேன், 2 பூண்டு போட்டிருக்கேன், பெரிய பூண்டு. அதோடு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு அரைக்க போகிறேன். நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டிங்கன்னா இப்படி வரும். குழந்தைங்கள இருக்க வீட்டில் இருந்தால் 1 மிளகா போதும், 2 போட வேணாம். ரொம்ப காரம் தேவைப்படுறவங்க 2 மிளகா போட்டுக்கலாம்.
சிம்பிள் அண்ட் டேஸ்டி ஃபுட் ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட் நீங்கள் ரைஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ரசம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடலை துவையல் வைங்க. இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அட் த சேம் டைம் ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி குட் ஃபுட் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் எவ்ரிவன்.